அனைவருக்கும் அன்பான வணக்கம். வாழ்க வளமுடன். இன்றைய தலைப்பு சளியை போக்கக்கூடிய உணவு முறைகள் பற்றி பார்ப்போம். கொய்யா பழத்தை மிளகுத்தூள் தொட்டு சாப்பிட நுரையில் உள்ள சளி வெளியேறி இருமல் பிரச்சனையிலிருந்து தீர்வு கிடைக்கும். ஆரஞ்சு ஜூஸின் தேன் மற்றும் ஒரு சிட்டிகை உப்பு கலந்து குடித்தால் சளி, இருமல், தொண்டை வலி போன்றவற்றிலிருந்து விடுபடலாம். அன்னாச்சி சாறுடன் மிளகுத்தூள் சேர்த்து தினமும் அறிந்து வந்தால் உடல் சோர்வு மறையும், சளி தொல்லை குணமாகும். வெங்காயத்தை தீயில் சுட்டு சாப்பிடுவதன் மூலம் இருமல் மற்றும் சளியிலிருந்து விடுதலை கிடைக்கும். மாட்டுப்பாலை நன்கு கொதிக்க வைத்து அதில் தேன் கலந்து குடிப்பதன் மூலமும் சளி, இருமல் தொல்லையிலிருந்து விடுபடலாம். கற்பூரவள்ளி இலையை நீரில் போட்டு கொதிக்க வைத்து அந்நீரை குடிப்பதன் மூலமும் சளி தொல்லை நீங்கும். வெற்றிலை சாறு எடுத்து தேன் கலந்து குடித்தாலும் இருமலில் இருந்து உடனடி நிவாரணம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.